வணக்கம் தமிழா, வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு மினி போர்ட்டபிள் ஹீட்ரு. ஸோ இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் நமக்கு இதை மாட்டுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. ஸோ அப்படியே உங்களுக்கு காட்டலான வீடியோ எடுத்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அதோட ப்ரைஸ் டீட்டெயில், அன்பாக்சிங் எல்லாமே பின்னாடி இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள் கைஸ். இதுக்கான பவர் பாயிண்ட் நம்ம எப்படி வச்சோம், இந்த கீசர் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணிங்கன்னா புரியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே நம்ம சேனலில் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து இந்த மாதிரி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பாத்ரூமில் தான் ஸோ நம்ம இந்த கீசரை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இங்கே ஒரே டேப் இருக்குது தெரியும். இங்கே நம்ம ஒரு பவர் பாயிண்ட் வைக்கணும். இந்த பவர் பாயிண்ட்க்கு பார்த்திங்கன்னா பாத்ரூம் வெளியவே வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணதுக்கான ஒரு ஃப்ளக் பாயிண்ட் இருந்துச்சு, அது எஸ்எஸ் கமாண்டர். ஸோ அதை நம்ம அங்கேருந்து நம்ம ஒரு லூப் பண்ணி ஒரு பவர் பாயிண்ட்டை பாத்ரூமில் வைக்க போகிறோம். இது எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன், ஆனால் அதோடய கனெக்ஷன்லாம் நான் சரியாக காட்டியிருக்க மாட்டேன். உங்களுக்கு அது வேணும் அப்படின்னு உங்களுக்கு தேவைப்பட்டால் மேலே ஐ பட்டனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி போய் பாருங்கள். அங்கே நம்ம எஸ்எஸ் கமாண்டர் வச்சு எப்படி நம்ம ஒரு பவர் பாயிண்ட்டுக்கு லைன் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாகவே சொல்லியிருக்கேன். அங்கே போய் பார்த்துக்குங்க நண்பா. இப்போ வந்து நம்ம இதுக்கு பைப் லைன் ரன் பண்ணி இங்கே ஒரு எஸ்எஸ் கமாண்டர் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு நம்ம பேசுவோம். அதுக்கப்புறம் இது ஓடிட்டுருக்க கேப்லேயே இன்னும் சில விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறோம் உங்ககிட்ட. இந்த கீசர் வந்து யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ இது மாதிரி பழைய பாத்ரூம் இருக்குது, ஒரே ஒரு டேப் லைன், வெறும் பச்சை தண்ணி வர்றதுக்கான டேப் லைன் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ அவங்களாம் இதை வந்து இது மாதிரி ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், கீசர் போட்டுக்கலாம். ஸோ நம்ம அந்த கம்பி வச்சு ஒரு ஹீட்டர் இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஹீட்டர் ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ ப்ரைஸ் வைஸ் பார்த்திங்கன்னா அதுக்கும் இதுக்கும் ஒரு 500 சம்திங் டிஃப்ரெண்ட் இருக்கும். தாராளமாக நீங்கள் இதை வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா சேஃப்டி ரொம்ப அதிகம், அதில் சுத்தமாக சேஃப்டி கிடையாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, இங்கே நான் புதுசாக பாத்ரூம், எந்த புது பாத்ரூம் தான் ப்ரோ, ஆனால் நான் கீசருக்கான லைன்லாம் எதுவும் பண்ணவே இல்லை, வெறும் இப்போ போர் வாட்டருக்கான லைன் மட்டும் தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. அவங்களும் வாங்கி இதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கிச்சனில் நிறைய பேர் வீட்டில் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களும் கிச்சனில் இதை ஒரு ஓரமாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 2 செகண்ட்லேயே இது வந்து சுடு தண்ணி வந்துடும். ஸோ அதனால் தாராளமாக கிச்சனில் கூட யூஸ் பண்ணலாம். நம்ம அப்படியே வேணும்னா பிடிச்சி குடிச்சிக்கலாம், இல்லை வேறு எதுக்காவது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு குயிக்காகவே சுடு தண்ணி வந்துடுது. இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு மட்டும் சொல்லிடுறேன். இப்போ பின்னாடி நீங்கள் பார்த்த பாக்ஸ்லேருந்து ஒரு பேக் என்ட்ரி போட்டிருக்கேன். ஸோ அங்கேருந்து ஒரு பெண்ட் யூஸ் பண்ணி, கொஞ்சம் பைப் யூஸ் பண்ணி அந்த கார்னரில் ஒரு பெண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படியே ஒரு ஆர்ஓவின்ற ஒரு ஃபேஸ் அண்ட் நியூட்ரல் எர்த்து ஒரு சர்க்யூட் வந்து அந்த போர்ட்லேருந்து பக்கத்து போர்டுக்கு லூப் பண்ணுறதுக்காக ஒரு சர்க்யூட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த ஒயர் அங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அது வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் ரென் பண்ணி அங்கே ஒரு பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு 15 ஆம்ஸ் ஸ்விட்ச் வித்து சாக்கெட் வர எஸ்எஸ் கமாண்ட் பாக்ஸை நம்ம அங்கே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அவ்வளோதான் நம்ம இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க்கில் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் வந்து அந்த வாஷிங் மிஷின் சொன்னோம் பார்த்திங்களா, அந்த பாயிண்டில் இந்த வயரை வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இவ்வளோ தான் எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ இந்த அந்த லிவான் பிராண்டோட எஸ்எஸ் கமாண்டர். ஸோ அதை நம்ம இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கீசர் எப்படி ஃபிக்ஸ்
இப்போ வந்து நம்ம அந்த கனெக்ஷன் எல்லாமே முடிச்சிட்டோம். எலக்ட்ரிக்கல் ஒர்க் அவ்வளோதான் ஃபினிஷ்ட் ஆகிடுச்சு. இனிமேல் நம்ம ப்ளம்பிங் பார்ப்போம். ஸோ இங்கே வந்து சன் கீசர் மேட் இன் இண்டியா அப்படி சொல்லிட்டு நம்ம கீசர் வந்து இங்கே இருக்குது. ஸோ இதை அன்பாக்சிங் பண்ணிடுவோம். சிம்பிளாக ஒரே ஒரு டேப் தாங்க பண்ணியிருந்தாங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட் அப்படியே ஓப்பன் பண்ணோம்னா இங்கே வந்து இதோட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம பின்னாடி பார்ப்போம். இதில் ஒன்றும் இல்லை, இந்த கீசர் எப்படி யூஸ் பண்ணணும்னா அந்த தண்ணி வரும்போது நம்ம வந்து சுவிட்ச் பண்ணணும். இவ்வளோ தான் அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷனாக நம்ம கொடுத்துருக்காங்க, வேறு எதுவும் பெருசாக கொடுக்கல. நெக்ஸ்ட்டு நம்ம அப்படியே பாக்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே பார்ப்போம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் கலரில் ஒரு ஓஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, 3/4 இன்ச்சு ஓஸு. இதை தான் நம்ம வந்து டேப் லைனில் கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு கனெக்டரும் அவங்களே கொடுத்துட்டாங்க டேப்பில் கனெக்ட் பண்ணுறதுக்கும். இன்னொரு எண்ட் வந்து நம்ம கீசரில் கனெக்ட் பண்ணோம். ஸோ அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். நெக்ஸ்ட் அப்படியே கீசரை பார்ப்போம். ஸோ கீசர் வந்து பார்த்திங்கன்னா இதோட வெயிட்லாம் என்னென்னு அவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை. ஸோ அதனால் எனக்கும் தெரியாது. அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஒரு 1 kg தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இது வெயிட்டு ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. ஜஸ்ட் நான் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 4 விரலாலே தூக்கி வச்சிட்டேன். ரொம்ப வெயிட் கம்மி. பாக்ஸ்க்குள்ளே வேறு எதுவுமே கிடையாது. நான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷனு ஏதாவது மேனுவல், யூசர் மேனுவல் எதனா கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்தேன், எதுவுமே இல்லை. ஸோ வேறு எங்கன்னா சைடில் கொடுத்துருக்காங்களான்னு கூட பார்த்தேன், எதுவும் இல்லை. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து இங்கே மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸ் வந்து 3000க்கு மேலே போட்டிருந்தாங்க, அவ்வளோலாம் கிடையாது. நான் ப்ரைஸ் வந்து என்னென்னு உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஸோ நம்ம அப்படியே கீசரை பார்ப்போம். இங்கே நல்ல ஒரு சோப்பு கலர், ஸோ அப்படி கூட சொல்லலாம், அந்த கலரில் இருக்குது கீசரு. இங்கே கலர் வேரியண்ட்டும் நிறையா இருக்குது. இங்கே ரெட் கலர் இருக்குது, நான் பிளாக்கில் கூட பார்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் அங்கே போய் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ரொட்டேட்டபிள் ஹெட் கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு இங்கே ரொட்டேட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. ஸோ கார்னரில் கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். வேறு எதுவும் அதை பற்றி சொல்கிறதுக்கு இல்லை. நெக்ஸ்ட்டு கீழே ஒரு நாசில் இருக்குது. நான் இதெல்லாம் உங்களுக்கு தனித்தனியாக காட்டுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் அண்டு ரெட்டு எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க, ஸோ இண்டிகேஷனுக்கு. நெக்ஸ்ட் வந்து கீழே வந்து நம்ம இன்லெட் ஓஸ் இருக்குது. இது வழியாக தான் நம்ம பச்சை தண்ணி அது வழியாக வரும். இங்கே வந்து ஹாட் வாட்டர் வெளியே வரதுக்கு ஒரு டேப் செட்டப்பில் ஒரு சின்னதாக ஒரு பைப் கொடுத்துருக்காங்க. அப்படி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 16 amps பி டைப் எம்சிபி கொடுத்துருக்காங்க, லெஹரன் பிராண்டோடது. இந்த பக்கம் 15 amps ஒரு 3 pin டாப் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா ரீசெட் பண்ணுறதுக்கு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த ரீசெட் பட்டன் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்புறம் நான் யூசர் மேனுவல் 10 சொன்னேன்லங்க, இதுதான் யூசர் மேனுவலு. இதை நல்லா படிச்சிங்க. ஏன்னா இதை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு மெத்தட் தான், நான் உங்களுக்கு இந்த ஹீட்டர் ரன் ஆகும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த கீசரை வந்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்க்ரூ யூஸ் பண்ணி நம்ம அப்படியே தொங்க விட வேண்டியது தான். 2-3 ஸ்க்ரூலாம் யூஸ் பண்ண தேவையில்ல. நம்ம ஒரு வால் கிளாக் மாட்டுற மாதிரி ஜஸ்ட்டு ஒரு ட்ரில் பண்ணி ஒரு ஃபிஷர் யூஸ் பண்ணி ஒரு ஸ்க்ரூ பண்ணிவிட்டு இதை தூக்கி நம்ம அப்படியே வந்து மாட்டிடலாம். ரொம்பவே ஈஸி இன்ஸ்டால் பண்ணுறது. ஸோ பைப் லைன் கனெக்ஷன் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நான் எப்படி இப்போ கொடுக்குறேன்னு பாருங்கள். அதுவுமே ரொம்ப ஈஸி. நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்கள் வீட்டில் நீங்களே கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், அந்தளவுக்கு கொடுத்து போட்டால் ஏறுற அளவுக்கு நல்லா டைட்டாகவே கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ப்ரெஷரில் வந்து அது எடுத்துகிட்டு வந்துடக்கூடாதுல்ல, ஸோ டைட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்துச்சு, நான் அது என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா அந்த டேப்பில் வந்து செட் ஆகலை அவங்க கொடுத்துருந்த கனெக்டரு. ஸோ அதுக்காக வந்து நம்ம டேப்பையே மாற்றுற மாதிரி ஆகிடுச்சு. டேப்பும் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டே பார்த்துட்டேன் அந்த டேப்பில் செட் ஆகுதுன்னு தெரியும், அதனால் அந்த டேப்பும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த ஓஸை தொங்காமல் சைடில் வச்சு டேக் பண்ணிக்கிறேன்.
ஆகும். நெக்ஸ்ட்டு நம்ம டேப்பை ஓப்பன் பண்ணாமல் இந்த கீசரை யூஸ் பண்ணவே கூடாதுன்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். அது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டோன்னா இது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் இதை ஆன் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து சுடு தண்ணி வரவே வராது. நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு காட்டின ரீசெட் பட்டன் அதுக்கு டாப்பில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரீசெட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து சுடு தண்ணி அதுக்கப்புறமா வர ஆரம்பிக்கும். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறேங்க. நான் உங்கள் அஜய். நீங்கள் பார்த்துட்டு பிளாக் ஸ்காபின் தமிழ். பாய்.